श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे कृष्णा कृष्णा हरे हरे ஹரே हरे हरे राम राम हरे राम हरे राम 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 हरे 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 ஹரே कृष्णा கிருஷ்ணா हरे कृष्ण कृष्ण कृष्णा कृष्ण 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 हरे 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 ஹரே राम ராம हरे हरे राम राम हरे राम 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 हरे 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 राम राम हरे हरे जय जय हरे श्री कृष्ण चैतन्य धन्यवाद। जय नित्यानंद जय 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 श्री जय चैतन्य चैतन्य जय जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत द्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत जय चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद वृंदा 102 மாதாஜி 11th சாப்டர்ல 102. थैंक यू माता जी। भट्ट काहे तारा कृपा लासे आया यात्रे सेई से तनहरा कृष्णा कारिला इत पारे हरे कृष्णा। பட்டாதாரே कहदर करी தாரே बालेशा சாகாய யாங்கிரே செய்தே சாங்க தாங்கர கிருஷ்ணா கரிலகி தேபரே. மொழிபெயர்ப்பு. பட்டாச்சாரியர் பதிலளித்தார்: ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடமிருந்து ஒரு சிறிய அளவு கருணையை பெற்ற ஒருவர் அவர் பகவான் கிருஷ்ணர் என்பதை புரிந்து கொள்ள முடியும், வேறு யாராலும் முடியாது. பொருளுரை. கிருஷ்ணரால் மிகவும் விரும்பப்படும் ஒருவரால் சங்கீர்த்தன இயக்கத்தை பரப்ப முடியும். கிருஷ்ண சக்தி வினா நகே தாரா பிரவர்த்தனம். முதலில் இறைவனின் கருணையை பெறாமல் இறைவனின் புனித நாமத்தை பரப்ப முடியாது. பக்தி சித்தாந்த சரஸ்வதியின் வார்த்தைகளில் இறைவனின் நாமத்தை பரப்பக்கூடிய ஒருவர் லப்த சைத்தன்யர் என்று அழைக்கப்படுகிறார். லப்த சைத்தன்யர் என்பவர் தனது அசல் உணர்வான கிருஷ்ண உணர்வை உண்மையில் விழித்தெழுப்பியவர். கிருஷ்ண உணர்வில் உள்ள தூய பக்தர்களின் செல்வாக்கு மற்றவர்களை உடனடியாக கிருஷ்ண உணர்வாளர்களாகவும் கிருஷ்ணரின் தெய்வீக அன்பான சேவையில் ஈடுபடவும் எழுப்ப முடியும். இந்த வழியில் தூய பக்தர்களின் சந்ததியினர் அதிகரிக்கின்றனர். மேலும் பகவான் சைத்தன்ய மகாபிரபு தனது பக்தர்களின் அதிகரிப்பைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். சுமேதச என்ற வார்த்தைக்கு கூர்மையான புத்திசாலி என்று பொருள். ஒருவரின் புத்திசாலித்தனம் கூர்மையாக இருக்கும் பொழுது சைத்தன்ய மகாபிரபுவை நேசிப்பதிலும் அவர் மூலம் ராதாகிருஷ்ணரை நேசிப்பதிலும் சாமானிய மக்கள் ஆர்வத்தை அவர் அதிகரிக்க முடியும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை புரிந்து கொள்வதில் ஆர்வம் இல்லாதவர்கள் அவர்களின் கலைத்திறன் இருந்த போதிலும் தொழில்முறை மந்திரங்கள் மற்றும் பணத்திற்காக நடனமாடுவதில் ஈடுபடுவதில் வெறுமனே பொருள் சார்ந்தவர்கள். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மீது ஒருவருக்கு முழு நம்பிக்கை இல்லை என்றால் அவர் சங்கீர்த்தன இயக்கத்தில் முறையாக மந்திரங்கள் மற்றும் நடனமாட முடியாது. செயற்கை மந்திரங்கள் மற்றும் நடனங்கள் உணர்வுகள் அல்லது உணர்ச்சி கிளர்ச்சி காரணமாக இருக்கலாம், ஆனால் இது கிருஷ்ண உணர்வில் முன்னேற உதவாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ வெரி கிளியர்லி இங்க சொல்லியிருக்கிற 4 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து மேல பக்தி. ஓகே, ஸோ எப்படி ஃபனல் தியரின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ டிவோட்டி வந்து ஒருத்தர் தான் இருக்காரு அப்படின்னா அவருக்கு பிளெஸிங் கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தால் ஒழிய அவரால் கிருஷ்ணர் பேர் சொல்லவே முடியாது. ஸ்ப்ரெட் பண்றது பக்கத்துல வைங்க. இப்போ நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம். ரிலிஜனே வேண்டாம், வெறும் இந்து இருக்கிற கம்யூனிட்டியே எடுத்துக்கோங்க. அங்க போயிட்டு நானே இதை பார்த்திருக்கேன். எங்க அபார்ட்மெண்ட் வந்து நிறைய பேர் இருக்கச்சே அந்த எல்லாரும் உட்காரச்சு ஏதாவது இது நரசிம்மாத்தை எல்லாம் முடிச்சுட்டு ஹரே கிருஷ்ணா சொல்றச்சே அப்படியே இருப்பாங்க. என்னமோ வாயில சொன்னா அப்படியே பல்லு விழுந்துடும்ன்ற மாதிரியோ இல்ல சொன்னா சுத்து போயிடும்ன்ற மாதிரியோ அப்படியே இருப்பாங்க. சொல்ல கூட மாட்டாங்க. சின்ன பசங்க கூட சொல்ல சின்ன பசங்கன்னா வெக்கப்படுவாங்க. நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு வெக்கப்படுறது, டீனேஜர்ஸ்க்கு நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் கூட விடுங்க. நான் சொல்றது கொஞ்சம் பெரியவங்களே சொல்றேன். நம்ம ஜென்ரேஷன், நம்மளுக்கு முன்ன ஜென்ரேஷன் அப்படியே இருப்பாங்க. அப்போ நான் நினைப்பேன், ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? ஏன்னா கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும்
அவங்களால வந்து சொல்லவே முடியாது. தே காண்ட் டெல். ஏன்னா அவங்களால சொல்ற அவங்களுக்கு என்ன சொல்றது டேலண்டோ அந்த இதுவோ கொடுப்பினை இல்ல, அதிர்ஷ்டம் இல்ல. உறுப்பினை இல்ல. எக்ஸாக்ட்லி. ஏன்னா கிருஷ்ணர் பேர் வரணும்னா கருணை. இதுவே பாத்தீங்கன்னா ஒரு வேற முசல்மானா இருப்பான், சொல்லாமலே அவன் வாயில வந்துரும். எக்ஸாம்பிள் வந்து கிண்டல் அடிக்கிறது. நானே சொன்னேன், ஒருத்தன் கிறிஸ்டியன் அவங்க பசங்க கிண்டல் அடிக்கச்சு என்னை வந்து ராதிகான்னு கூப்பிட மாட்டாங்க. கிருஷ்ணா தானே உன் பேரு அப்படின்னு கிண்டலா சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் கிண்டலாவது வாய வருது. அதே மாதிரி ரோட்ல போறச்சு ஏய் நீ என்ன நீங்க இவங்கெல்லாம் என்ன ஹரே கிருஷ்ணா கோஷ்டி நல்ல எண்ணத்துல இல்லாட்ட கூட ஏதோ ஒரு எண்ணத்துல வரும். சோ எதுக்குன்னா இது கிருஷ்ணர் மர்சினால தான் வரும். இது வந்து ஜென்ரல் கான்செப்ட். லப்த சைத்தன்யா அப்படின்றவர் வந்து கிருஷ்ணரோட பேரே ஸ்ப்ரெட் பண்றவர். இப்போ அதனால தான் நான் சொல்றது பாருங்களேன். இப்போ இப்படி ஸ்ப்ரெட் பண்றவங்களுக்கு கிருஷ்ணர் எவ்வளவு டியர் ஆவாரு. இப்போ நம்மளுக்கே எடுத்தீங்கன்னா யாராவது நம்மள அப்ரிஷியேட் பண்ணா யாராவது கேட்பாங்க ஏன் கிருஷ்ணர் வந்து அவரை பத்தி அப்ரிஷியேட் பண்ணணும், நம்ம பியூரிஃபிகேஷன் எல்லாம் பக்கத்துல வைங்க. நம்மளுக்கே யாராவது வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க வச்சுக்கோங்களேன். இப்போ கிளாஸ்லயே நான் சொல்றேன் பத்மா மாதாஜி வந்து ரொம்ப நல்லா சாண்ட் பண்றாங்கன்ற. பத்மா மாதாஜி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? மாதாஜி இல்ல. மாதாஜி இல்லையா? இல்ல இருக்கேன் மாதாஜி. இப்போ நீங்க ரொம்ப நாளா சாண்ட் பண்றீங்க, ரொம்ப நாளா படிக்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் ஃபீலிங்? கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஒரு தேங்க்ஸ் சொல்லிட்டு நானு சோ நம்மளுக்கு வந்து சந்தோஷமா இருக்கு இல்லையா? சோ கிருஷ்ணருக்கும் அதே ஃபீலிங் தான். இப்போ கிருஷ்ணர் வந்து இப்போ நான் சொல்றேன் இல்ல, இப்போ உங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க, உங்க பக்கத்துல சொல்றாங்க, யார் வேணா எடுத்துக்கோங்க. யார் சொன்னாலும் நம்ம வந்து ஒரு குஷி ஆகும். நம்மளுக்கு வெளியிலயாவது காட்டுவோம் அந்த குஷி. இல்ல வெளில காட்டாம இட்ஸ் ஓகே அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனா குஷி ஆறுது என்னமோ எல்லாருக்கும் யூனிஃபார்ம். அதை நம்ம நினைச்சுக்கணும். அதே மாதிரி தான் கிருஷ்ணருக்கு வந்து அவர் பேரை பத்தி சொன்னாலோ அவர் கிரேட்னு சொன்னாலோ அவர் குஷி ஆவாரு. இது வந்து ஒரு வெரி நார்மல் பிஹேவியர், ரைட்? கிருஷ்ணர் காடே அப்படின்னா காட்ன்றதால அவர் வந்து அப்படி வெல் பிஹேவ். சில தடவை நம்ம பண்ணுவோம்ல ஆஃபீஸ் ஆனா ஐ பி வெரி வெல் பிஹேவ். கிருஷ்ணருக்கு அந்த மாதிரி எல்லாம் டுவாலிட்டி இல்லை. நம்மளுக்கு தான் அந்த டுவாலிட்டி. எப்படின்னா வீட்டில் ஒரு டைப்பு, ஆஃபீஸில் ஒரு டைப்பு, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து அப்படியே ரொம்ப பர்ஃபெக்ட் ஒய்ஃப், பர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட், பர்ஃபெக்ட் பொண்ணு, பர்ஃபெக்ட் அம்மா மாதிரி இருப்போம். கரெக்டா இல்லைன்னா ஆக்சி போ அப்படின்னு சொல்லிட்டு போவோம். நம்ம கிட்ட நம்மளுக்கு நிறைய என்ன சொல்றது டுவாலிட்டி, டூப்ளிசிட்டி அப்படின்னு இருக்கு. ஆனா கிருஷ்ணருக்கு அது இல்லை, இருக்க வேண்டிய நெசிட்டியும் இல்லை. அதனால அவர் வந்து காட்டுறதும் ஒரே ஒரு முகம், பண்றதும் ஒரே ஒரு பிஹேவியர். அதனால யார் எங்க அப்ரிஷியேட் பண்ணாலும் அவருக்கு ஒரே குஷி. அந்த குஷியை வெளில காட்டுவார், ஃபோக்கஸ் பண்ணுவார். அதே மாதிரி அவர் கூப்பிட்டா யார் கூப்பிட்டாலும் ஓடிடுவார். அதனாலதான் கஜேந்திர மோட்சம் ஏன் ஃபேமஸ் ஆச்சுன்னா கஜேந்திரர் யானையா இருந்தாலும் மகாலட்சுமியாவா காலை பிடிச்சிட்டு இருக்காங்க. காலை பிடிச்சிட்டு இருக்கச்சே அவங்க வந்து நிறைய தடவை பார்ப்போம் என்னடா காலை பிடிச்சிட்டு இருக்காங்கன்னா அவருங்க பிடிச்சிட்டு இருக்காங்க விடக்கூடாது இல்லைன்னா இவர் போயிடுவாருன்னு. பிடிச்சிட்டு இருக்கச்சே அப்படி பார்த்தா காலை காணோம் என்னடா அப்படின்னா கஜேந்திரா கூப்பிட்டதுக்கு இவர் வந்து அப்படியே கிளம்பி ஓடிட்டாரு. அதனாலதான் அவர் வந்து நம்ம சொல்லுவோம்ல துண்டை காணோம் துணியை காணோம் இல்லாத மாதிரி அவர் அப்படி அராகுரா ட்ரெஸ் ஓடிட்டு இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட் பேர்டு வந்து கருடா தான். கருடா வந்து பறக்கிற ஸ்பீடு அவருக்கு பத்தலையாம். அதனால ரன்னிங்ல சைக்கிள் ஏறா மாதிரி அவர் ஓடி வந்து கருடா மேல ஒரு கையை போட்டு ரன்னிங்ல வந்து ஏறாராம். அவ்வளோ ஸ்பீடா வந்துட்டு பண்ணணுமே அப்படி சுதர்ஷன் இருக்குச்சு. அச்சோ சுதர்ஷனை மறந்துட்டோமேன்னு நினைக்கிறாராம். கடைசியில பார்த்தா அவர் மறந்தாலும் சுதர்ஷன் அவரை மறக்கல. சுதர்ஷன் ஏறி உட்காந்துட்டு அவர் நினைக்கிறத விட ஃபாஸ்ட். நம்ம நினைக்கிறதே ரொம்ப ஃபாஸ்ட், கிருஷ்ணா நினைக்கிறது எவ்வளவு ஃபாஸ்டா இருக்கும். அந்த ஸ்பீடை விட சுதர்ஷன் அவர் நினைச்சாராம். பார்த்தா ஆல்ரெடி அந்த குரோக்கடைலோட முகம் கட்டே இருக்கு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா அண்ட் கஜேந்திரர் மோட்சம் அடைஞ்சிட்டாரு. இப்படி ஒரு க்ஷணம் எல்லாரும் நினைக்கிறதுக்குள்ளன்றதை விட கிருஷ்ணர் நினைக்கிறதுக்குள்ள டிவோட்டி ஃபாஸ்ட். அதான் டிவோட்டியா கிருஷ்ணரானா இட்ஸ் அ காம்படிஷன் அங்கிருந்து கண்டினியூ ஆகுது. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் டிவோட்டி வந்து சுமேதச, வெரி வெரி இன்டெலிஜென்ட். எவ்வளோ ஷார்ப்னா அவங்க வந்து காமன் இன்ட்ரெஸ்ட். இப்போ எப்படி ஃபனல் இப்படி இருக்கு, ஒரு டிவோட்டி இப்படி வளர்ந்து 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 இப்படி போயிட்டே இருக்கு. ஸோ டிவோட்டிஸ் வந்து இப்படி இருக்காங்க. இதை நான் நிஜமாவே பார்த்துருக்கேன். நான் வந்து கோயில் நம்ம பார்த்தீங்கன்னா எப்படி கொஞ்சம் டிவோட்டிஸாக இருப்பாங்க. இப்போ அதுவே பாருங்க சாஃப்ட் லான்ச் போறச்சே கொஞ்சம் நிறைய சேர்ந்தாங்க. அதுவே லான்ச் பாருங்களேன் அவ்வளோ டிவோட்டிஸ் வராங்க. ஸோ ஷனம் ஷனம் குவாலிட்டி சுச்சுவேஷனுக்கு ஏறிட்டே இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதை வந்து நம்ம மறக்கவே கூடாது. ஸோ டிவோட்டிஸ் வந்து ஏறிக்கொண்டே இருக்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றத பாருங்க. சோ இது இப்படிதான் ஒருத்தர் சொல்லி அண்ட் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா அவருக்கு டிவோட்டிஸ் வேணும்ன்றது இல்ல, கிருஷ்ணரை பத்தி பேசணும் அப்படின்னு அந்த பேச்சு வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுதுன்றது அவருக்கு சந்தோஷத்தை குடிக்குது. ஹரே கிருஷ்ணா. தாரா கிருஷ்ண நாஹி யாரா பண்டித நாஹி கேஹா கே ஹி தேஷு நீலேரா தாரே ஈஸ்வர நாமானா तारा कृपा नः गारे पंडित नः केन देहिलेषु नीलेहे தாரா ஈஸ்வர நாமானே. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணை
வழங்கப்படாவிடில் ஒருவர் எவ்வளவு பெரிய கற்றறிந்த பண்டிதராக இருந்தாலும், அவர் எவ்வளவுதான் பார்த்தாலும் கேட்டாலும் அவரால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பரமபுருஷரான முழுமுதற் கடவுள் என்பதை ஏற்க இயலாது. பொருளுரை. இதே கொள்கை பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய அசுரத்தனமான நபர்களுக்கும் பொருந்தும். பகவானின் விசேஷ சக்தியை பெறாமல் அவரது புகழினை உலகம் முழுவதும் ஒருவரால் பரப்ப இயலாது. ஒருவர் தம்மை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கற்றறிந்த சாதகர் என்று புகழ்ந்து கொண்டாலும், பகவானின் திருநாமத்தினை உலகம் முழுவதும் பிரச்சாரம் செய்வதற்கு முயன்றாலும், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் கருணை அளிக்கப்படாவிடில் அவர் தூய பக்தரின் மீது குற்றம் கண்டுபிடிப்பார். பிரச்சாரகர்கள் எவ்வாறு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் சக்தி அளிக்கப்பட்டுள்ளார் என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியாது. அத்தகைய நபர் தற்போது உலகெங்கிலும் பரவி கொண்டிருக்கும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை நிந்தித்தாலோ, இந்த இயக்கத்தின் தலைவரிடம் குற்றங்களை கண்டாலோ ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையினை இழந்ததாக கருதப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள் அப்படின்றாரு. அதாவது என்ன சொல்றது, கிருஷ்ணரோட மர்சி வராம யாராலுமே வந்து ப்ரீச்சே பண்ண முடியாது. நம்மளே பார்த்துருக்கோம் இது. இட் இஸ் நாட் ஈஸி. ஏன்னா கிருஷ்ணரோட மர்சி வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா கிருஷ்ணரோட கருணை வந்து இல்லைன்னா ப்ரீச்சிங் இல்லை, அவர் பேரே வராதுன்னு சொல்லியிருக்கோம். சிலர் வந்து ஃபேக்கா பண்ணுவாங்க பரம்பரை. இப்போ வந்து நம்மளே பார்த்தீங்கன்னா, நான் நிறைய தடவை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், சில இடத்துல வந்து கணேச பூஜா ஆர் துர்கா பூஜை கல்கட்டா, கணேச பூஜா ஹைதராபாத்ல வந்து என்னோட கணேஷா விட உங்க கணேஷா பெருசு பெருசு ஒரு இம்பார்ட்டன்டா, பவர் தான் இம்பார்ட்டன்ட். இப்போ பெருசா இருந்தா பவர் இல்லையான்றதெல்லாம் நான் சொல்ல. இது வந்து பேஷன், பக்திலையும் பேஷன். டிமானிக் பிரின்சிபல் கூட அதான். இவன் வந்து அதாவது சம்பிரதாயத்துல இருந்தாலும் அவங்க வந்து நான் தான் பிலாசபர், எனக்கு தான் நிறைய மூளை இருக்கு, நிறைய தெரிஞ்சிருக்கு அப்படின்னு இருந்தா ஆண்டவனோட பவர் வராது. அதனால ஆண்டவன் பவர் இல்லைன்னா ஒருத்தரால ப்ரீச் பண்ண முடியாது. உலகத்துல இல்ல, வீட்டுக்குள்ள கூட ப்ரீச் பண்ண முடியாது. அதனால அவன் வந்து எவ்வளோ லேர்னடா இருந்தான்னு சொன்னாலும் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட ஃபாலோ பண்ணாமலோ அவரோட கருணை இல்லாமலோ அவங்க வந்து ப்ரீச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பண்ணவே மாட்டாரு. ஏன்னா அவர் எப்படின்னா ஒரு பியோர் டிவோட்டி கிட்ட கூட தப்பு கண்ணிக்கிற கேரக்டரியா இருந்தா அது ரெண்டாவது பாயிண்ட். ஒருத்தன் வந்து அவனுக்கு இருக்கிற பக்தி வந்து கிருஷ்ணருக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம். அதனால இப்ப வந்து யாராவது ப்ரீச்சிங் இருந்தா அது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட மர்சியும் கிருஷ்ணரோட பிரேமையும் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிடிச்சிருக்கோம், ஆனா கிருஷ்ணர் பிடிக்காம கிருஷ்ணா கான்சியஸ் கிண்டல் பண்றாங்க வச்சுக்கோங்களேன், அவங்களாலையும் ப்ரீச் பண்ண முடியாது. ஸோ ஒன் டு ஒன் அதர்ன்றது வெரி இன்டர்லிங்க் அப்படின்றது தெரியணும். அதனால பிளைண்டா ஃபாலோ பண்றதும் வேஸ்ட். ஃபாலோனா சும்மா நானும் டான்ஸ் ஆடுறேன், எனக்கு ரிக்கர்ட்லயே பவர்ஃபுல்லா நான் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்காம இருக்கிறதும் வேஸ்ட். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து எப்பவுமே ஸ்ரீகிருஷ்ண கிரிட்டிசைஸ் பண்றது இருக்கக்கூடாது. ஸ்ப்ரெட் எல்லா உலகத்திலயும் இருக்கணும். அந்த மர்சின்றது தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன். அதாபி தே தேவ பதாம்புஜத்வயா பிரசாதலேசானுகிரஹீத ஏவஹி ஜானாதி தத்வம் பகவான் மஹிம்னோ நாச்சான்ய ஏகோபி சிரம் விசின்வன். ஹரே கிருஷ்ணா. பாகவதமா மாதாஜி? त्वया प्रसादलेशानुग्रहाद एव हि जानाति तत्त्वं भगवन् महिम्नो नासान्य ஏகோபி சிரம் விசின்வன். பிரம்மதேவர் கூறினார், எம்பெருமானே, ஒருவன் உங்களது தாமரை திருவடிகளின் துளியளவு கருணையினால் ஆசீர்வதிக்கப்பட்டால் கூட அவனால் உங்களது தத்துவத்தின் மகிமைகளை புரிந்து கொள்ள இயலும். ஆனால் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்வதற்காக கற்பனையில் ஈடுபடுவோர் பற்பல ஆண்டுகள் தொடர்ந்து வேதங்களை படித்தாலும் உங்களை புரிந்து கொள்ள இயலாதவர்கள் ஆவர். பொருளுரை. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 10:14-29 மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. இது மத்திய லீலையில் 6வது அத்தியாயத்தில் 84வது ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் வந்து கொஞ்சோண்டு மர்சி, அதான் இவங்க வந்து ப்ரீச் பண்ணணும் புத்தி இருக்குன்னு போனா கூட அவங்களால பியோர் டிவோட்டியோட வேல்யூ தெரியாது. அதனால அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணி விழுந்துடுவாங்கன்னு பார்க்கணும். இப்போ பிரம்மா வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து
கொஞ்சூண்டு கருணை இருந்தா கூட அவனுக்கு வந்து கிருஷ்ணரோட கிரேட்னஸ் தெரியும். ஓகே. ஆனா இந்த ஸ்பெகுலேட் எல்லாம் பண்றாங்கல்ல, நாஸ்திகவாதிகள் ஒரு சைடு, இவங்க வந்து நாஸ்திகவாதிகள் இல்லை, ரைட்? அவங்க வந்து பண்றவங்களால கிருஷ்ணரை வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. ஓகே. என்ன வேதா படிச்சாலும் இது வந்து இதுக்கு யாராவது எக்ஸாம்பிள் சொல்லுங்க. வேதம் படிச்சும் எனக்கு புரியாதவர் இவர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. வியாசரே தான் மாதாஜி. முதல்ல வந்து எனக்கு இதெல்லாம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தானே இந்த பாகவதமே எழுதினாருல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ண ராங் மாதாஜி. ராங் ராங் சான்ஸே இல்ல. வியாசர் வந்து ரொம்ப அட்வான்ஸ். அவர் இன்கார்னேஷன் ஆஃப் லார்ட். நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். அவரு வேதங்கள் எழுதினாரு. நான் ஏன் இவ்வளவு வேதங்கள் எழுதியும் நான் வருத்தத்துல இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு அவரு. அவருக்கு சரி. வேதங்கள் தெரியாமலோ புரியாமலும் இல்ல. அதுக்கு நாரதர் என்ன வேதங்களே அவர்தான் மாதாஜி, எல்லாமே கொடுத்திருக்காரு. அவர் வந்து உபனிஷத்துக்கள் எல்லாம் எழுதுறாரு. அவர் ஒர்க்ல பெர்ஃபெக்ஷன் இருக்கு. அவருக்கு ஏன் சந்தோஷம் இல்லைன்னா, மகாபாரதம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி அவங்க வந்து படிச்சதெல்லாம் காஷ்மீர், டெல்லியில. அங்க வந்து மகாபாரதம் வாஸ் அ புக், லைக் சிலபஸ் மாதிரி, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மாதிரி மகாபாரதம்னு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அவங்க கிராண்ட் பேரண்ட்ஸ் சொன்னாங்களா, நீ படிக்காத, ஏன்னா இது வந்து ஆண்டவன் பத்தி டைரக்டா, அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லா முந்தா பேசணும், டைரக்டா பேசல, இது ஒரு பிரச்சனையில வந்து முடிய போகுது, இட்ஸ் நாட் டைரக்ட்லி க்ளோரிஃபைங் த லார்ட், ஸோ பி கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எதுக்கு அப்படின்னா, கரெக்ட் அவங்க சொல்ற மாதிரி. ஏன் அவர் அசந்திருப்தியா இருந்தானா, கிருஷ்ணரை பத்தி பேசுது டைரக்டா இல்ல இன்டைரக்டா. அதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ சொத்து வேணும் அந்த மாதிரி தர்ம அர்த்த காம மோக்ஷாவை ஹைலைட் பண்றதால பீப்புள் வில் கெட் கன்ஃபியூஸ். ஏற்கனவே மனுஷங்க நம்ம கன்ஃபியூஷன்ல இருக்கோம், இன்னும் நிறைய காட்டணும்னா ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடும். அதனால நான் சொல்ல, பக்கா வேதம் படிச்சும் கிருஷ்ணரோட மகிமை தெரியாதவங்க கேட்டகரி யாரு? நம்ம படிச்சிருக்கோம் கிருஷ்ணா புக்ல. யாரு? பிரம்மகுமாரர்கள். பிரம்ம சனந்தர் சனாதனர் இல்ல இல்ல இல்ல, அவங்களுக்கு கிருஷ்ணரோட மகிமை தெரியும், அந்த ஃபார்மோட மகிமை தான் தெரியல. ஃபார்ம் ஓகே, தெரியும். கொஞ்சம் எடுத்துக்கலாம். அவங்க வேதம் தெரிஞ்சும் அவங்களுக்கு அந்த ஃபார்ம். ஓகே, தட்ஸ் a குட் எக்ஸாம்பிள். புஷ்ப மாதாஜி அந்த ஆங்கிள், அந்த சனத்குமாரங்களுக்கு அந்த ஃபார்மோட வேல்யூ தெரியாம போச்சு. சோ ஒன் பார்ட் ஆஃப் இட் தே டிட் நாட் அண்டர்ஸ்டாண்ட் ஃபுல் பிக்சர். அது உருவம் ஒண்ணு. தான் அவர் அருவவாதிகளா நம்ம இருந்திருக்காங்க. 60 அதனால அவரால. ஓகே, தட்ஸ் ஆல்சோ நைஸ் எக்ஸாம்பிள். இன்னொன்னு, வேதம் முதல்ல சுகதேவர் கூட அப்படிதான் நம்ம சுகதேவம் அந்த கேட்டகரி. இப்போ இன்னொருத்தங்க வந்து, அதாவது கிருஷ்ணர் ஃபார்மையும் ஒத்துக்கிட்டு ஆனாலும் டிஃபரன்ஸ்ல மாட்டிக்கிறது யாரு? இதுல இருந்து நம்ம வைஷ்ணவா பிராமின்களுக்கும் நார்மலுக்கும் டிஃபரன்ஸ் தெரியும். ஏன்னா வைஷ்ணவா பிராமின் இப்போ ரெண்டு இருக்கு. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், புராணங்கள் ரெண்டா கேட்டகரைஸ் இருக்கு. மாதாஜி சங்கரர் வந்து கிருஷ்ணாவை புரிஞ்சிருந்தார் மாதாஜி. யாரு யாரு? ஆதிசங்கரர் மாதாஜி. ஆஹ் அவர் வந்து அவர் பஜகோவிந்தம் பாடிட்டாரு. பஜகோவிந்தம் பாடினாரு. புரிஞ்சிருந்தாலும் அவரு அத. ஓகே, நான் ஸ்பெசிபிக்கா கேட்கறது வந்து, இப்போ புராணங்கள் ரெண்டு கேட்டகரியில இருக்கு. நான் சொல்லியிருக்கேன், உத்தரம் இது ரைட், பேசிக் தக்ஷானம். ஸோ பேசிக்லி கரெக்டா சொல்லணும்னா, நம்ம புராணங்கள்லயே என்ன கேட்டகரியானா, நம்மளோட வேதம் எல்லாமே வந்து பிரம்மத்தை அறிகிற ஒண்ணு, இன்னொன்னு வந்து கர்ம காண்டா. ஸோ கர்ம காண்டா ஒரு செஷன், சித்தாந்தத்தை புரிஞ்சுக்கிற பிரம்ம காண்டா, இந்த ரெண்டா ஸ்பிளிட்டா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியிலேயே நம்ம வந்து வைஷ்ணவாக்கள் வந்து எல்லாத்தையும் முடிப்பாங்க. கர்ம காண்டாவும் அவங்களுக்கு தெரியும், உபனிஷத்துக்களும் தெரியும், அட் த சேம் டைம் பிரம்மத்தையும் அறிஞ்சிருக்காங்க. ஸோ தே ஹவ் கம்ப்ளீட்டட் எவ்ரி திங். ஸோ இப்போ வைஷ்ணவர்கள் வெறும் ஸ்பெகுலேட்டர்ஸ், நான் ஸ்பெகுலேட்டர்ஸ், அவங்களுக்கு ஞானமே இல்லையா? ஆனா தப்பு, அவங்க எல்லாமே படிக்கிறாங்க. அவங்க வந்து கர்ம காண்டா, கர்ம யோகாஸ் எல்லாம் படிச்சுட்டு, அவங்க உபாசன காண்டா எல்லாமே முடிச்சுட்டு, அவங்க வந்து கடைசியில வந்து கிளியர்லி, கடைசியில இல்லை, அவங்க அந்த கோர்ஸ்லயே அவங்க வந்து படிக்கிறது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அந்த பிரம்மன் ரியலைசேஷனும் பரமாத்மா பகவான் ரியலைசேஷன் அவங்களுக்கு வருது. அது இல்லாம அந்த லாஸ்ட் சொன்னேன் இல்லையா, சித்தாந்தத்தை படிக்காம விட்டுட்டவங்க தான் விப்ராக்கள், ஒன்லி பார்ட் ஆஃப் இட் பண்றவங்க. அவங்கதான் ஸ்மார்த்தா பிராமன்கள். இந்த கிளாசிக் நிறைய பேர் அதோட நிறுத்திடுவாங்க. அதுலதான் நம்ம வந்து மாட்டிப்பாங்க அப்படின்றது நம்ம பார்த்திருக்கோம். வேதங்கள் நல்லா படிச்சு, ஆனா பலராமுக்கும் கிருஷ்ணருக்கும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க பிராமணர்கள். ஞாபகம் இருக்கா? அந்த வேதிக் பிராமணர். அதனாலதான் கோபிகள் மனைவிகள் குடிக்கிறது படிக்காம இருந்தா கூட. அதனால கிருஷ்ணருக்கு அவங்கள அவ்வளவு பிடிச்சிருக்கு. மனைவி மூலமா அவங்க லிபரேட் ஆனாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேதங்கள் பிடிச்சிருக்கு, வேதங்கள் சாரம் பிடிச்சிருக்கு, ஆனா புரியல. புரியறதுக்கும் பிடிக்கிறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அது ஒரு டியூட்டியா பண்றாங்க. அவங்க கடனே தலையெழுத்தேன்னு பண்ணல, ஜெனுவனா பண்றாங்க, ஆனா அதை டியூட்டியா பண்றாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அது அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுன்றதும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா வேதங்களோட சாரம் என்ன,
நம்ம பார்த்து சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போனம்ஷ வேதேஷ சர்வேர் அகமேவ வேதியோ வேதாந்த கிருத் வேத வித்தேவ சாகம். ஆனா எல்லா வேதங்களை சொல்லியிருக்கிறது என்ன பத்தி, வேதங்களின் சாரமும் நான் தான் அப்படின்னு சொல்றச்சே நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தணும்ன்றதை நம்ம தெரியணும். ஸோ அதனால எப்பவுமே புராணங்கள் சொல்ற எல்லாம், உபனிஷத்துக்கள் சொல்ற எல்லாத்தையுமே விளக்க வந்து ஃபைனலி சமம் போனம் கிருஷ்ணர் தான். அப்சல்யூட் ட்ரூத் ஒன் வித்தவுட் அ செகண்ட், இரண்டாவது பட்சமா இல்லாம ஒருத்தரா இருக்கிற ஒருத்தர் கிருஷ்ணர் தான் அன்ற உண்மையை புரிஞ்சிக்கலன்னா அவஜானந்தி மாமூடா மானுஷம் தர்மாஷத பரபாவம் அபானந்தோ மம பூத மகேஸ்வரம் என்ற நிலைமையை தான் நம்ம போய் ரீச் பண்ணுவோம். அந்த ரீச் பண்ணக்கூடாதுன்றதா இந்த ஸ்லோகத்தோட சமரி. ராஜா கஹே சாபே ஜெகநாத நாதாஹியா சைதன்யேரா வாசகிரஹே சலீல தியானா தானா. ராஜா ராஜா காகேசா கஹே ஜெகநாத நாதேகியா சைத்தன்யோ வாச கிரகே சலில தயா. மன்னர் கூறினார், பகவான் ஜெகநாதருடைய கோயிலை தரிசிப்பதற்கு பதிலாக எல்லா பக்தர்களும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இருப்பிடத்தை நோக்கி ஓடுகின்றனர். ஹரே கிருஷ்ணன். கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா கோயிலுக்கு போறது வரல, எல்லா டிவோட்டிஸ் வந்து என்னன்னா ஜெகநாத போய் பாக்குறதுக்கு பதிலா ஸ்ரீகிருஷ்ணாவை போய் பாக்குறாங்க எல்லாரும் டிவோட்டிஸ். இது வந்து கான்வர்சேஷன் ஞாபகம் இருக்கா? யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க இந்த கான்வர்சேஷன்ல எல்லாம்? மன்னர் பிரதாப ருத்ரர் மாதாஜி. யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு? பட்டாச்சாரியார் கிட்ட. Yes. பிரதாபருத்ரர் வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி, Correct. பட்டாச்சாரியார். அந்த கான்வர்சேஷன் தான் நடக்குது. சோ பிரதாப் ருத்ரர் பட்டாச்சாரியார் கூட்டிட்டு போய் எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் பேசச்சு அவர் பார்த்துட்டு சொல்றாரு, அப்பா கோயிலுக்கு போறதை விட ஜெகநாத்துக்கு போறதை விட ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா தான் எல்லாரும் ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அப்ரிஷியேட் பண்றாரு. இந்த இது வந்து புஷ்ப மாதாஜி படிக்கட்டும். बट कायिता स्वाभाविक प्रेम रीता महाप्रभु मिली बारे उत्कांतित चिता. ಪಟ್ಟಕಗೆ ಏಯಿತ ಸ್ವಭಾವ ಬಿಗ ಪ್ರೇಮರಿತ மகாபிரபு மிலிபாரே உட்கண்டித சித. சர்வபௌம பட்டாச்சாரியர் பதிலளித்தார், இஃது இயல்பான பிரேமையாகும். எல்லா சர்வபௌம பட்டாச்சாரியர் பதிலளித்தார், இது இயல்பான பிரேமையாகும். எல்லா பக்தர்களும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை சந்திப்பதற்கு ஏக்கம் கொண்டுள்ளனர். அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோ பிரேம, அவ்வளோ அட்ராக்ஷன், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், எல்லாருமே ஸ்ரீகிருஷ்ண மகாபிரபுவை மீட் பண்றதுக்கு தான் அவங்க வந்து ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாங்க. சோ இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். ராஜா காஹே பாவா நிர்தேரா புத்திர வாணிநாதா பிரசாத லாங்கே சாங்கேல் சாலே பாஞ்ச சாதா. மாதாஜி 107 படிக்கல மாதாஜி. சாரி மாதாஜி. 107 படி. ஓகே आगे तारे मिली साबे तारे संग लाना तारे संग जगन्नाथा देही बेन गीला. ரெண்டுமே சேர்த்து யாராவது ஒருத்தர் படிங்க. ஆகே தாரே மிலி சபே தாரே சங்கே லங்கா தாரே சங்கே சகநாதா தேகி பேனகியா. முதலில் எல்லா பக்தர்களும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை சந்திப்பர். அதன் பின்னர் அவருடன் இணைந்து பகவான் ஜெகநாதரை தரிசிக்க கோயிலுக்கு செல்வர். ராஜா கஹே பவானந்தேரே புத்திரவாணி நாதா பிரசாத லங்யா சங்கே சல பாசசாதா. மன்னர் கூறினார், பவானந்தராயரின் மகனாக வாணிநாதர் 5-7 நாட்களுடன் பகவான் ஜெகநாதரின் பிரசாதத்தினை பெறுவதற்காக அங்கு சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. சோ இப்ப என்ன சொல்றாங்க, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவை கூட்டிட்டு அவங்க போறாங்க. நிறைய தடவை நம்ம கூட பாத்தீங்கன்னா, நம்ம மேங்களூர் போனோடனே கோயில் கிட்ட இருந்தாலும் அப்படியே என்என்டி பிரபு இருந்தாலும் டக்குன்னு அவரை பார்த்துட்டு வந்துட்டு, வாங்க பிரபு நம்ம கோயிலுக்கு போலாம்னா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னாரு. நம்ம வந்து இயல்பா இருக்கிற ஒரு டிவோட்டிக்கா அப்படி பண்றச்சே, இவங்க ஸ்கான்ச் ஃபாலோயர்ஸ் ஆஃப் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அவர் ஆண்டவன் தெரிஞ்சுட்டு அவங்களால போக முடியுமா, அவரையும் போய் கூட்டிட்டு அவரு போறாங்க அப்படின்னு. இப்போ நம்ம சொல்லுவோம், ஒரு ஆண்டவன் இருக்கிற இடத்த ஆண்டவன் தானே பார்க்கணும், கரெக்ட். பட் இங்க எப்படி அப்பியரன்ஸ் இருக்குன்னா, அவங்க ஆண்டவன் இருக்குன்னு தெரியும், பட் அந்த ஃபார்ம்ல அவர் இல்லைனாலும் அவரை கூட்டிட்டு போற மாதிரி, பிக்கப் பண்ணிட்டு போற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங். அதனால அதுவும் தப்பில்லை அப்படின்னு. சோ எப்பவுமே கோயில் போனா நிறைய பேர் நான் தனியா போவேன் அப்பதான் எனக்கு பவர் வரும் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் இல்ல, கோயிலுக்கு எத்தனை பேர் கூட்டிட்டு போறோமோ அவ்வளவு பவர். இப்போ சரி,
வாணிநாதாக்கு பக்கத்துல வரலாம். யாரு பாவானந்த ராயா? பவானந்தர ராமானந்த வாணிநாதரும் ராயருடைய அப்பா மாதாஜி. ரொம்ப ஸ்மார்ட். ஏக்கும் பிக்கும் என்ன சம்பந்தம், பிக்கும் ஏக்கும் என்ன சம்பந்தமோ அந்த மாதிரி. அது கேட்கல. பாவானந்த ராயா யாரு? யாரு பவானந்தர யாரு மாதாஜி? பவானி அதான் பவானந்த ராயா யாருன்னு கேக்குறேன். ராமானந்த ராயருடைய தந்தை மாதாஜி. வெரி நைஸ். அதான் வேணும். ராமானந்த ராயரோட தந்தை யாரோ வாணிநாதாவோட தந்தை சொன்னாரு. ராமானந்த ராயாவோட தந்தை பாண்டு ப்ரீவியஸ் ஜெனரேஷன், ப்ரீவியஸ் இதுல வந்தவர். இவர் வந்து வாணிநாதா வந்து போய் அவர் வந்து மகாபிரசாதம் எல்லாத்தையும் எல்லாருக்கும் கூட்டிட்டு வராரு. சோ நம்ம வந்து 109ல இருந்து நம்ம இன்ஃபேக்ட் 108ல இருந்தே படிக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு ஃப்ளோ புரியும். சரிங்களா? இதோட நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். வாஞ்ச கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபி ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. अनंत कोटि वैष्णव की जय। शिला प्रभुपाद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे।